11ஆம் வகுப்பு இயல் 2 ஐங்குறு நூறு தேர்வு நோக்கில் சில வினாக்கள். ஐங்குறு நூறு. 5 குடல் குறுமை குடல் 100 ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு ஆசிரியர் பேயனார். 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரெல்லையும் கொண்ட நூல் ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு அகவற்பாவால் ஆனது. ஐங்குறு நூறு நூலில் அமைந்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை 500 பாடல்கள். குறிஞ்சி திணை பாடியது கபிலர். முல்லை திணை பாடியது பேயனார். மருத திணை பாடியவர் ஓரம்போகியார். நெய்தல் திணை பாடியவர் அம்மூவனார். பாலை திணை பாடியவர் ஓதல் ஆந்தையார். ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறு நூறு பாடலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூறு பாடல்களை தொகுப்பித்தவர் யானை கச்சை மாந்தரன் சேரல் இரும்புரை. சங்ககால புலவர்களில் ஒருவர் பேயனார். பேயனார் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை 105 பாடல்கள். காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவோடு பிடவளர்ந்து கவினி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பேயனார் பாடிய ஐங்குறு நூறு. மழைக்கால மலர்கள். காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகிய தமிழ் TRB சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.